ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா டிஷர்ட் அன்பாக்சிங் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள். நம்ம மொத்தம் 2 டிஷர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ எதுலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 டிஷர்ட் வந்து 300 வந்தது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் வாங்கிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எஸ்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியது வந்து XXL. ஸோ மொத்தம் 2 டிஷர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 2 டிஷர்ட் இருக்குது. ஒன்று வந்து சிமெண்ட் கலரில் பிளாக் லைன்ஸ் போட்ட மாதிரி இருக்குது, இன்னொன்று ஒயிட் டிஷர்ட். ஸோ வாங்க ஒரு டிஷர்ட்டாக போட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த சிமெண்ட் டிஷர்ட்டை போட்டு பார்த்துருவோம். பாருங்கள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப லூஸாகவும் இருக்குது. ஏன்னா ஆர்டர் பண்ணும்போதே நல்லா லூஸாக இருக்கும் தான் பிளான் பண்ணி ஆர்டர் பண்ணுது. ஏன்னா வெயிலுக்கு ஃப்ரீயாக இருக்கும். வீட்லேயும் நல்லா லூஸாக ஆர்டர் பண்ணுறா அப்போ தான் கரெக்டாக இருக்கும் எனக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. பாருங்கள், ஸோ டிஷர்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, எலாஸ்டிக்காகவும் சூப்பராகவே இருக்குது, துவைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கலர் போகாது. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போய்ட்டு இதில் பை பண்ணிக்கலாம். டிஷர்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா அந்தந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறும். ஸோ நீங்கள் பார்த்து பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த அடுத்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட், எல்லோ அண்ட் பிளாக் பேட்டர்னில் இருக்குது. இந்த டிஷர்ட்டும் அதே சைஸ் தான், XXL தான். ஸோ இதை போட்டு பார்க்கணும் அவசியம் கிடையாது, ஏன்னா அதே சைஸ் தான். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் போய்ட்டு பை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.